தெரிஞ்சுதான் தெரியா சாப்பிடு பார்க்க மாட்டேன் சட்னியோட அதுதான் நல்லது அடுத்த ரவுண்ட் நீ எடுத்துக்க உத்தரவு வந்துருச்சு சாப்பிடலாம் ஒரு பஜ்ஜி ஆஹா 3 பஜ்ஜியில் ஆஹா தேங்காய் சட்னி வேறு லெவல் டேஸ்ட் முழு இருக்குங்களா அந்த வாழைக்காய் தோலுங்க பஜ்ஜினால தேங்காய் சட்னியா இந்த வாசனை வச்சுமே சாயங்கால நேரத்துல வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்றது வேற லெவல் டேஸ்ட். ரொம்ப பேர் சாயங்காலம் பச்சை கடையில் போயிட்டு 2 வாழைக்காய் பஜ்ஜியை பிச்சு போட்டாதான் அவங்களுக்கு ஒரு மன திருப்தியை. இன்னைக்கு நம்ம முழுசா 4 வாழைத்தாரை வெட்டி கொண்டாந்து நல்லா சீவிட்டு நல்லெண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுட்டு நல்ல கமகமன்னு தேங்காய் சட்னியோட இந்த வாழைக்காய் பஜ்ஜியை தொட்டு சாப்பிட்றதுக்கு வேற லெவலு சாயந்தர தீனி. வாழைக்காய் பஜ்ஜிக்கும் தேங்காய் சட்னிக்கும் ஐயா ஐயா